ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். ஸோ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கான தேர்தல் இன்னும் ஒரு சில நாட்களில் இடம்பெற இருக்கின்றது. ஸோ துபாயிலேருந்து உங்களுக்கு நான் தகவல் தரேன். ஸோ 60% 60 விழுக்காடு டிவிகே கட்சி இந்த முறை பெற்று அமோகமான வெற்றி பெற இருக்கின்றது. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் மறந்து விடாதீர்கள். தளபதியை தோற்கடிப்பதற்காக பல்வேறுபட்ட கட்டுக்கதைகளை அவர்கள் கூறிக்கொண்டு வருகின்றார்கள். ஸோ எதையும் நீங்கள் கணக்கெடுக்காமல் தயவு செய்து சிந்திச்சு எங்களுடைய தளபதி விஜய் அவர்களுக்கு வாக்களித்து இம்முறை முதலமைச்சருக்கான தேர்தலில் அவரை நாங்கள் வெற்றி பெற செய்யணும். 2026 ஆண்டுக்கான 2 வெற்றிகள் பதிவு செய்யப்பட இருக்கின்றது. ஒன்று டிவிகே, அடுத்தது சிஎஸ்கே. மறந்துடாத மக்களே, கடைசி வரைக்கும் உங்களை நம்பிட்டீங்கிறோம். தளபதியை ஏமாற்றி விட்டுறாதீங்க. அவ்வளோதான்.